ஹாய் ஹாய். இன்னைக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க சௌந்தர்யா வந்து ஓவர் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. சௌந்தர்யா வந்து ரொம்ப இப்படிலாம் பண்ணக்கூடாது, நடந்த விஷயங்கள் தான் பேசணும். அன்ஷிதா கூட சொன்னாங்க நம்ம நடந்த விஷயங்கள் பத்தி பேசியிருந்தா பரவாயில்லடா. இல்ல அது வந்து சுனிதாவோடதோ பரவாயில்ல, ஆனா வந்து இப்படி பண்ணது தப்பு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. போன சீசன்ல வந்து நடந்ததான்னு எங்களுக்கு தெரியும் இல்லங்க. அவங்க பொய்யா பண்ணாங்கன்னா நாங்க சொல்லுவோம்ல. இப்ப சௌந்தர்யா சொல்லிக்கிறீங்க, நீங்க என்ன பேசுறீங்க அழுதாங்கல்ல, அதெல்லாம் அது நாங்க கொஞ்சம் எக்ஸாஜரேட் கொஞ்சம் போடும்போது போன சீசன்ல அர்ச்சனா வந்து சரவண விக்ரம வந்து இமிடேட் பண்ணப்போ செட் ப்ராப்பர்ட்டி அப்படின்ட்டு எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ உட்காந்துட்டு இன்னும் ஒரு இடத்துல வந்து இந்த பாட்டியும் சேர்த்துக்கலாம்னு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் அவர் எங்கேயுமே பண்ணலையே. பட் அவங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்கன்றத உணர்த்தணும் அப்படின்னா வந்து இப்பெல்லாம் தான் காட்ட முடியும். அதாவது ஒண்ணுமே இல்லாத விஷயத்த பெருமாளாக்கி பெருமாளை நடுத்தருவுல கொண்டு வர்றது பேரு தான் பிக் பாஸ். நீங்க இவ்வளோண்டு பண்ணீங்கன்னா அங்க ஒண்ணுமே இல்ல, சோறு இல்ல, சோறு கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா சோறு கம்மியா இருக்கா, அதுதான் பிக் பாஸ். சோ பிக் பாஸ்ல வந்து நீங்க ஓவர் ஆக்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி எல்லாரும் சொல்லணும், சொல்லி எல்லாரும் வெளியே அனுப்பணும். அதுதான் கேம். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாள் வந்து ரொம்ப நன்றாக ஆரம்பித்தது. ஏன்னா வந்து வீட்டு பணி டாஸ்க்னு ஒரு வச்சாங்க. போன வாட்டி ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஜாக்லினை வந்து இந்த விதிரியை சேர்த்துக்காம எவ்வளவு முடியுமோ அவங்களால வந்து ஒரு அமௌண்ட் எடுத்து ஏதோ பண்ணாங்க. பட் ஜாக்லின் எதுக்கு அந்த grocery டாஸ்க்கு போனாங்கன்னு தெரியல. போனதாலதான் வந்து தக்காளி இவங்க தூக்கிட்டாங்கன்னு வந்து தீபக் சொல்லிட்டு இருந்தாருல. இன்னொரு விஷயம் தெரியுமா, இவங்க எல்லா சிக்கனையும் எடுத்துட்டாங்க. அத அவர் சொன்னாரா? தீபக் அதெல்லாம் சொல்ல மாட்டாரு. சொன்னாரு, எங்க நீங்க தான் 8500 ரூபாய் எடுத்தீங்கல்ல, அதுல நீங்க தான் பெரிய பணக்காரங்களாச்சு, நீங்க அந்த மட்டன் எடுத்துக்க வேண்டியதாடா, மட்டன் எடுத்து சாப்பிட வேண்டியதானே அப்படின்னாரு. நீங்க எடுத்துக்க வேண்டியதானங்க அந்த மட்டனை, போனா போது ஏழைங்கன்ட்டு ஒரு பாக்கெட் சிக்கன் வச்சிருந்தீங்களா, எல்லாத்தையும் தூக்கிட்டீங்க நீங்க அப்படின்னாரு. ஆனா ஒரு தக்காளியை எடுத்ததுக்கு அவர் பேசினாரு பாருங்க, அதுலயும் ஒரு பாக்கெட் தக்காளி இவங்க எடுத்துட்டாங்க. யாரு? அந்த டீன் ஒரு பாக்கெட் தக்காளி எடுத்துட்டாங்களா? இன்னும் பாக்கெட் எடுத்துக்கலையா, 6 தான் இருந்துதான். இவங்க 3 எடுக்கல சொன்னாங்க, ஒண்ணு கூட எடுக்கல, 1 எடுத்துட்டாங்க. அப்புறம் என்ன, அந்த ஒரு தக்காளி வச்சு நீங்க தாராளமா தக்காளியே இல்லாம சமையல் செய்யுங்க. என்னங்க தக்காளி, நீங்க எப்படியும் வந்து பழைய சோத்துல வந்து தாளிச்சு கொட்டி தான் சாப்பிட போறீங்க, அதுக்கு எதுக்கு தக்காளி? விஷாலுக்கு தான். ஓஹோ, அது கூட விஷால் தான் செய்யணும். இந்த வீட்டு பணி டாஸ்க் வந்து எப்படின்னா வந்துட்டு இந்த டெலிவரி பீட்சா டெலிவரி பண்ற டப்பா மாதிரி ஒரு டப்பா டப்பாவாங்க. அத அவங்க சொல்லிட்டாங்க, பீட்சா டெலிவரி பண்றாங்கல்ல அந்த டப்பா தான். அதுலயே கொஞ்சம் பீட்சா இருக்கும், கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். அதுவும் இல்லாம வெறும் டப்பா வந்து எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாம இந்த சர்வருங்க எல்லாம் வந்துட்டு இப்படி எடுத்துட்டு வந்து போவாங்கல்ல, அதே மாதிரி நீங்க கையில வந்து புடிச்சுக்கணும் இப்படி. அதை வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஸ்வாட், அது எதுனா வந்துட்டு நம்ம பஞ்சில பண்ண அடிச்சாலும் வலிக்குது சொன்னாங்கல்ல, அடிக்கிறது வலிக்குதுன்னு தெர்மாக்கோல்ல வந்து ஏதாவது அடிச்சாலும் வலிக்காதுன்றாங்க. எல்லாரும் தோத்தாங்க பாருங்க. வெரி ஹாப்பியா கேர்ள்ஸ் டீம்ல இருந்து. ஈவன் தர்ஷிகா, நீங்க ஸ்ட்ராட்டஜி குயின், அப்படி இப்படி வந்து மூலையில கண்டதோ சேருதோ குப்பை சேரிச்சோ. நீங்க எப்ப சுனிதா கூட சேர்ந்தீங்களோ எல்லாமே போயிச்சோ. ஏன்னா சுனிதா தான் வந்து அங்க உட்காந்துப்பாங்க. ஆக்சுவலா வந்து சுனிதா கிடையாது, நாங்க சுனிதா வந்து தப்பா திருப்பி சுனிதாவே சொல்லக்கூடாது. ஆனந்திமா, ஆனந்தி குகோயை நம்ம விட்டுறணும் கொஞ்ச நேரத்துக்கு. குகோய் வந்து அப்பப்போ வந்து இது பூரி இதாயிடுவாங்க. நம்ம வந்து ஆனந்தின்றவங்க கொளுத்தி போட்ட ஒரே ஒரு கொளுத்தி போட்டாங்க, இவனு தான் இத்தனூண்டு பொரி தான். முன்னாடி கொளுத்தி போட்ட திரும்ப நம்ம ஜெஃப்ரி தான். ஜெஃப்ரி சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ஒரு மனுஷன் நினைச்சிட்டு நீங்க பண்ணீங்க பாருங்க. அவங்க கொளுத்தி போடுறதுக்கு தான் வருவாங்க, நீங்க ஏங்க மாறுறீங்க? அவனுக்கு பெரிய என்னன்னா ஜெஃப்ரிக்கு ஜாக்லின் மூஞ்சி குத்து பேச மாட்டேன். ஆமா, அந்த கோர்வையை சேர்த்தீர்கள் என்றால் மொத வாரத்தை ஜாக்லின் தான் வந்து இவர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து சாச்சனா வந்து அதை கெடுத்து விட்டாங்க. அதனால அவருக்கு சாச்சனா மேல சம கோவமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து சௌந்தர்யா இவங்க கிட்ட இருந்து பிரியலன்ற ஒரு சந்தோஷத்துல சௌந்தர்யா கூடயும் தர்ஷா கூடயும் வந்து இருந்துட்டு இருந்தாங்க இந்த 2 வாரம். அது தர்ஷான்ற ஒரு டிக்கெட் வேற காலிச்சு வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனா 2 ஆடுகள் ஒரு மாண்டு போய்விட்டது. இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து காண்டு இருக்கு. இப்ப சௌந்தர்யாவுக்கும் காண்டாச்சா, சாச்சனாக்கும் காண்டாச்சா. அதெல்லாம் ஏன் சாச்சனாக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜாக்லின் கொடுத்தாங்க, இவங்களுக்கு கொடுக்கல. இவங்க நம்ம பேர் சௌந்தர்யாக்கு வந்து இவங்களை வந்து கன்சிடர் பண்ணாம சாச்சனாவை கன்சிடர் பண்ணி அந்த பக்கம் அனுப்புறது மட்டும் இல்லாம இன்னும் தான் எதுவுமே பண்ணலன்னு சொல்லி எல்லாரும் டேக் லைன் குடுறாங்க. தான் பனானா சாப்பிட்டதே பாயசம் சாப்பிட்டதே பெருசு விஷயமாக்காங்கன்னு சொல்லி
பட்டர் எல்லாம் பெரிய விஷயமாக்குறாங்கன்னு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஜாக்லினுக்கு வந்து எதிரானாங்க. சோ எதிருக்கு எதிரி நண்பன் இவங்க எல்லாம் சேர்ந்த கூட்டம் வந்து பிளான் பண்ணி ஜாக்லின் இதெல்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா சேர்ந்த கூட்டம்டா. ஆனா ஆனந்தி வந்து அப்படியே ஆப்போசிட்டா புரிஞ்சுக்கிட்டு இது ஜாக்லினோட மாஸ்டர் பிளானா இருக்குமோ, அவங்க அங்க அனுப்புனாங்களோ, அங்க சொல்லி போடுறதே இவங்கதான். அதனால வீட்டுப்படி டாஸ்க்ல இவங்க தோத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கேர்ள்ஸ் டீம்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தவங்க நேத்து அவங்க நடந்துட்டதுல இருந்து எங்களுக்கு அவங்க என்ன பண்ணாலும் எங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியல. பண்ணும்போது எங்களுக்கு அப்படி ஒரு குதூகலம். பாய்ஸ் வின் பண்ண நாங்களே நினைச்சோம்னா பாத்துக்கோங்களேன். அதுவும் வந்து நம்ம சுனிதா அவர்கள் தோத்தப்போ அந்த கமிட்டி தோத்தப்பவே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கமிட்டியில ஜாக்லின் இல்லன்றது சுனிதா இல்ல லைக் சாரி அன்ஷிதா அப்புறம் வந்து தர்ஷிகா வந்து தோத்தப்பெல்லாம் அப்படி இருந்துச்சு. சௌந்தர்யா அவர்கள் மிக சாதுரியமாக போட்டு தள்ளினார்கள். அன்ஷிதாவை சௌந்தர்யா தோற்கடிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து போடுவாங்க சௌந்தர்யா இஸ் ஃபார் பெட்டர். சௌந்தர்யா இல்ல சுனிதா இஸ் ஃபார் பெட்டர் தென் சௌந்தர்யா. சுனிதா கோகோய் இஸ் தி பெஸ்ட். திஸ் இஸ் தி பெஸ்ட். சுனிதா கோகோய் வந்து என்ன தெரியுமா, அதுவும் அவங்களா ஜெயிக்கல. ரஞ்சித் அவர்கள் அவரோட டப்பாவை அவரே அடிச்சு கீழே போட்டுக்கினாரு. ஆமா இதுல வந்து அவருக்கு வந்து என்னன்னா எம்ஜிஆர் படத்துல வந்து கத்தி சண்டை போடுற மாதிரி ஒரு அவர் கண்ணை மூடிக்கிட்டு எம்ஜிஆர் கற்பனை பண்ணிட்டு இருந்தாரு. சோ எந்த டப்பாவை அடிக்கிறோம்னு தெரியாம இததானே அங்கேயும் பண்ணாரு. அதே கத்து அதே ஆளுங்க போட்டு சாத்து நம்ம ஆளுங்களை தானே அங்க என்ன பண்ணாரு. அங்க யாரெல்லாம் உதவாங்கண்ணா நம்ம அருண் பொட்டு போட்டுட்டு வாங்கினாரு, முத்துக்குமரம் வாங்கினாரு, அப்புறம் அவரே அடி வாங்கிட்டாரு. சோ அது அந்த மாதிரி வந்து சுனிதா அவர்கள் தோத்துட்டாங்க. அதாவது சுனிதா எப்படின்னா eat 5 star do nothing அந்த மாதிரி உட்கார்ந்து வாங்கிட்டாங்க. அங்க சுனிதாக்கு நேரமே சரியில்லை. உண்மையா அங்க ஆடி வாங்கினது யாருன்னு பார்த்தா ஜாக்லின். அதுக்கும் முத்துக்குமரன் ஒரு இது வச்சிருந்தாரு, எங்க தானே தலைவனுக்கு கால் சரியில்லைன்னு. அவருக்கு எவ்வளவு வாரமாக இந்த சுளுக்கு புடிச்சிட்டு இருக்குது. வந்த நாள்ல இருந்து அவருக்கு இப்படிதான் இருக்கிறாரு, போனாலும் அப்படிதான் போறாரு. ஆனா நல்லா நடக்கிறாரு. ஆனா கால்ல ஒரு கட்டு போட்டு இருப்பாரு எப்பவுமே. எங்க அங்க போய் பஸ்ஸர் டாஸ்க் கேர்ள்ஸ் டீம்ல ஆடும்போது எகிரி எகிரில போய் பிடிச்சாரு அப்படின்லாம் அடிச்சவரு. சரி அதுக்கப்புறமா வந்து நம்ம வெசல் வாஷிங் இதுக்கெல்லாம் யார் யாருன்னு பிரிச்சாங்க இல்லையா. குக்கிங் டீம்ல வந்து தர்ஷிகா, சாச்சனா, ஆனந்தி எல்லாம் போய் வேலை பாருங்க. ஏன்னா தர்ஷிகாலாம் வந்து தன்னுடைய துணிகளை வந்து மற்றவிடம் கொடுத்து துவைக்க வைத்து இப்படிதான் வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க உள்ள வரும்போது குயினா தான் உள்ள வந்தாங்க. இல்ல அவங்க கேப்டன்ல இருந்து ரிசைன் பண்ணிட்ட அப்புறமும் ஜெஃப்ரி அவர்கள் அவங்களை கேப்சினே கூப்பிட்டு இருக்காங்களே. இது கரண்ட் கேப்சியான முத்துக்குமரனுக்கு வந்து விழவில்லையோ. இதன் மூலம் நாம் தெரிவிப்போம், கட்டணம் தெரிவிப்போம். முத்துக்குமரன் அவர்களே உங்கள் டீமில் இருக்கும் ஒருவன் இன்னொருத்தனை கேப்டனாக மதிக்கிறார். இது நியாயமற்ற ஒரு விதி. இந்த விதிமுறையை அவர் கடைபிடித்ததால் அவரை தயவு செய்து பெண்கள் அணி பக்கமா அனுப்பி விடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கப்புறம் அந்த பக்கம் சௌந்தர்யாவும் கிடையாது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெசல் வாஷிங்ல வந்து அன்ஷிதா, சுனிதா ரெண்டு பேரும் பேரதான் போவாங்க. அது ஒண்ணும் உனக்கு விஷயம் தெரியாத. டபக்குன்னு ஏந்துனாங்க, நாங்க 2 பேர் வெசல் வாசல் பண்றோம். அது ஏன் சொன்ன விஷயம்னா அங்க இவங்க போக மாட்டாங்க. ஆமா இப்ப கூட நைட்டு அன்ஷிதா என்ன பண்ணாங்க, அப்படியே யாராச்சும் ஏதாச்சும் சொன்னீங்க நான் கொண்டு போட்டுருவேன் அம்பிடுத்தேன். நான் வந்து சுனிக்காக பண்ணல, நான் வந்து அவளுக்கு உடம்பு சரியில்லை, கால் அடிபட்டுச்சு, அதனால தான் பண்ணேன். நீங்க அதெல்லாம் பண்ணும் பண்ணுச்சு பண்ணு ஓகே பண்ணு பண்ணி ஞான் பண்ணி பாத்ரூம் கிளீனிங் வந்து ஜாக்லின் எடுத்துட்டாங்க. ஜாக்லின் வந்து நான் எதுலயுமே சம்பந்தம் இல்ல, அங்க வந்து பேப்பர் தொலைஞ்சு போச்சுன்னா கூட என்னதான் சொல்லிக்க பாத்ரூம்ல போட்டிருந்தா பேப்பரை நான் சொல்லுவேன். அப்படி இல்ல டாய்லெட் கிளீனிங் பண்ணணும் ஒண்ணு இது சுனிதா சொல்றாங்க, அது 2 டேஸ்க்கு ஒரு வாட்டி தான் கழுவணும், அதனால நீ எடுத்துக்கோ. அதான் என்ன சொல்றாங்க வேற, நீ வேலையே செய்ய மாட்ட. அவங்க வந்து 2 டேஸ் ஒரு வாட்டி செய்யுமா, ஓகே ஒரு நாள் நான் இங்க பண்ணுவேன், அடுத்த நாள் அங்க பண்ணுவேன். அவங்க ஜெயிச்சாங்களே அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு நீங்க விட்டு தானே கொடுக்கணும். ஜெயிச்சவங்களே அவங்க ஒண்டிதான் சூப்பரா நின்னு பெண் புலி மாதிரி போட்டாங்க. அத ஜெயிச்சவங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அருண் அவர்கள் வந்து அருணும் சத்யாவும் சௌந்தர்யாவும் டம்மின்னு பேசிட்டு இருக்காங்க. எனக்கு இது என்ன சொல்ற 2 டம்மிகள் சேர்ந்து இன்னொரு டம்மியே டம்மி என்று அழைத்ததா, இவங்க எல்லாம் டம்மி பாவா என்று அழைக்கப்படுவார்கள். இல்ல சௌந்தர்யா வந்து இவங்களை விட ஒண்ணும் கம்மியா பண்ணிடல, ஆனா சத்யாலாம் வந்து செம்மையா ஆக்லாம் பண்றாரு. அருணுக்கு அது கூட வரல. நீங்க எப்படிங்க அது அருண் பேசுற டயலாக்லாம் சௌந்தர்யா அன்னைக்கு கலக்கிட்டாங்க. அருண் வந்து சொல்றாரு, நீ முதல்ல ஆடு, நீ ஒன்னும் அறிவாளி இல்ல, டோன்ட் மெஸ் வித் தி பாய்ஸ். போன சீசன்ல எதனா ஒருத்தர் பாத்துட்டு வந்திருப்பாரு. இல்ல அருண், நாங்க வெளியில இருந்து கேட்டுட்டு இருக்கோன்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க பேசுறீங்களா, இல்ல நீங்க பண்றதெல்லாம் உங்களுக்கே வந்து நியாயமா படுதா?
இதுல வேற காலையில I won't be accept this அர்ச்சனா. காலையில எப்படி டாஸ்க் கொடுக்கணும்னு கேட்டதே சௌந்தர்யா கிட்டதான். சௌந்தர்யா தான் அந்த சேரை டிக் போட்டு உட்காருங்கன்ற ஐடியா கொடுத்தாங்க. எல்லாரும் ஐடியா குடுக்குறா, நம்ம அதை போடக்கூடாது. சேரை இப்படி எடுத்து வச்சு வாங்க, நான் 3 வாட்டி கீழே விழலாம், நான் பிடிச்சிக்கிறேன். அவர் கொஞ்சம் மாத்திட்டாரு. அதே தலையில ஒரு இது வச்சுக்கணும். அது இப்பதானே மாத்தினாரு. நான் புதுசா காலையில வரைக்கும் இதான டாஸ்க். அதே பண்ணுங்க, எதை கேட்டாலும் வந்துட்டேன். அதே பண்ணுங்க, காலைல பண்ணீங்களா அதே பண்ணுங்க. நாங்க புதுசா யோசிச்சு சௌந்தர்யா சொன்னதுக்கு அப்புறமா தான் நாங்க அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா செம்ம டாஸ்க். இந்த மாதிரி ஆள் மாறாட்டம் பண்ணி நடிக்க சொன்னாங்க. நாங்க இப்பவே எங்களுக்கு யார் பிடிச்சதுன்னு சொல்லிடுறோம். ரஞ்சித் வந்து ஜெஃப்ரியா நடிச்சது செம்மையா பண்ணாருங்க. சூப்பரா பண்ணாரு. அப்படியே இருந்தது. ஜெஃப்ரி கண் முன்னே பார்த்த மாதிரியே இருந்தது. ஜெஃப்ரி நிறைய இடத்துல கடுப்பான ரொம்ப பாயிண்ட் வராங்க. அவர் தீபக் கேரக்டர் ஜெஃப்ரி. ஆனா அவர் ஜெஃப்ரியாவே பட்ட ஜெஃப்ரி அங்க எங்க போறா, இங்க வாடா. அவர் எது படல அங்க ஒண்ணும் எடுபடல. அடுத்து ஆனந்தி சௌந்தர்யாவா நல்லா பண்ணாங்க. அந்த குரல் மாடலேஷன் எல்லாத்தையும் மாத்தினது, கம்பேக்ஸ் கொடுத்தது. அது மட்டும் இல்லாம இவங்க கூட ஒரு ட்ராக் ஓட்டினாங்க பாருங்க, ஜெஃப்ரி கூட. 2 பேரும் கண்ணத்துல எப்படி 2 பேரும் இப்படி எல்லாம் வந்து பண்ணி காமிச்சாங்க. அது ஒரு மாதிரி இருந்தாலும் அது உண்மை என்பதை தவிர்க்க இயலாது. 2 பேரும் அதை ஒத்துக்கொள்கிறார்கள். ஆமா. அடுத்து வந்து சௌந்தர்யா, சுனிதா வந்து அப்படியே கண்ண வந்து நின்னாங்க. அந்த ஜட்டி மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் இருந்துச்சு, அதுதான் ஹைலைட். அந்த பிங்க் கலர், அவங்க அதே மாதிரிதான் ஜிங்கி சான் கலர்ல அப்படி ஒரு இதுலதான் வந்து போட்டுவாங்க. என்ன இவங்க பண்ணாங்க, நம்ம கலெக்டர் ஜட்டி வானத்துல இருந்து பார்த்தா அழகா இருக்கும்டா. ஒண்ணு பண்ணல சௌந்தர்யா, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. சுனிதாவோட மெயின் கேரக்டரிஸ்டிக்கே வந்து ஆம்பளைங்களா இருந்தாங்கன்னா போய் போய் உட்கார்ந்துக்கிறதும், அவங்க கிட்ட வந்து என்னேஜா பாய்ஸ் கூட போன் பண்ண முடியாதா, இல்ல என்னேஜா ஏய் தீபக் லுக்கிங் ஹேண்ட்ஸம் டா காலை தேய்ச்சிக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அது இவங்க பண்ணல. ஜாக்லின் வந்து அன்ஷிதா கேரக்டர்ல பர்ஃபெக்டா இருந்தாங்க. பாக்குறதுக்கு கூட சம்டைம்ஸ் அன்ஷிதா மாதிரியே இருந்தாங்க. என்ன ஆனா என்னன்னா வந்து அவங்க மலையாள வந்து செஞ்சி பண்ணி கூப்பிட்டு எல்லாத்தையும் பாதியா வந்தது. அது கியூட்டா இருந்தது, நல்லா இருந்தது, நிஜமாவே சூப்பரா இருந்தது. சும்மா சொல்லாதேடா, நான் இத்தனை வாட்டி ரிப்பீட்டே பண்ண மாட்டா, நான் பண்ண மாட்டடா. ஆனா நிஜமா அந்த சம்மந்தி சட்டை எடுத்து போங்க, நீங்க பண்ணீங்க. முத்துக்குமார் கிட்ட சொன்னாங்களே, எனக்கு தெரியும்டா. நம்ம அந்த நேரத்துல ஒரு டி ராஜேந்திர அவங்க முகத்துல வந்துட்டு போடாய மச்சி வாழக்க பச்சி ஓரம்ப பிச்சி போட்டுடுவேன் பச்சி அதேதான். அடுத்து வந்து சத்யா, ஆஹா சத்யா ஒரு தங்கமணி கேரக்டர்லயும் செம்மையா பண்ணாரு. அதே மாதிரி அருண் அப்படியே சூப்பர் இல்ல, கண்ணா மூடிட்டா அப்படியே அருண் ஞாபகம் குரல் கூட அப்படியே இருந்தது. அந்த உருவம் மட்டும் தான் கொஞ்சம் சுந்தரராஜன் மாதிரி வந்து நிறைய பேசுவார், தமிழ் பேசுவார். ஆமா, நான் எடுத்துட்டு வந்தேன். சேக்கின் கம் வாட் இஸ் யுவர் நேம், உங்க பேர் என்ன? மை நேம் இஸ் ராஜா, என் பேரு ராஜா. அடுத்து வந்து விஷால் முத்துக்குமரனை வந்து அப்படியே எல்லா கேரக்டரிஸ்டிக்ஸும் பண்ணாரு. அது என்ன மச்சி, அந்த சோத்த கேலரி போடுவாங்க பாருங்க, அதெல்லாம் அப்படியே அழகா. எங்க ஊர்ல ஒரு கிளவி இருந்துச்சு, அது அப்படித்தான் சோத்த போட்டு பிளஞ்சி எல்லாருக்கும் வாயில குடுக்கும் பாருங்க, அம்பட்டு ருச்சியா இருக்கும்னா பாத்துக்கிடுங்க. இந்த சாவல் கறி இருக்குல்ல, சாவல் கறி, அதான் அவங்க சூப்பரா பண்ணாரு. அதே மாதிரி வந்து கேர்ள்ஸ் டீம் வந்து ஒரு ஃபைட் மாதிரி எடுத்து போட்டாங்க. பவித்ரா தர்ஷிகாவோட ரோல், தர்ஷிகா பவித்ரா ரோல் இருக்கிறதுலே 0. இது கூட நாங்க இவங்களா சேஃபா எடுத்துக்கிட்டாங்க. என்னடா நினைச்சா கடைசியா பிக் பாஸ் இவங்களை டம்மி பீஸ் ஆக்கிட்டாரு. இதுல என்னன்னா இவங்க எல்லாம் சொல்றாங்க, இவங்க வந்து என்னது ஜாக்லினும் சௌந்தர்யாவும் பேசுறாங்க, எப்படி அவங்க அந்த ப்ளோனா சரிபடி இப்ப பேசுவாங்க, எங்க சுனிதாவும் அன்ஷிதாவும் பேசினே இருப்பாங்க, அப்படி அவங்க கேரக்டர் பண்றவங்க பேசாம இருக்க முடியும். ஜெஃப்ரி யாராவது சொல்றாரு, அது எப்படி சின்ன பேச்சா நீங்க எப்படி பேசிட்டாங்க, பேசிட்டு எப்படி பேசுறாங்க அவங்க பண்ணாங்க. சாதாரணமா பாருங்களேன், ஜெஃப்ரி நல்லா பேசுவாரு. இந்த மாதிரி யார்கிட்ட காசிப் மாதிரி பேசும்போதுதான் அவங்க இப்படி பண்றாங்க. என்ன சொல்றது, ரொம்ப என்ன சொல்றது, தனித்துவத்தோட இல்ல, உனக்கு புரியுங்க,
அந்த மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி ஒருத்தர் டீகிரேட் பண்ணி பேசுற அந்த ஒரு டோன் வந்துருது. அதாவது அவரோட ரியலிஸ்டிக் வெளியில வருதுன்ற. இல்ல இப்ப வந்து சாதாரண வந்துட்டு சேச்சி சேச்சி சேச்சின்னு சேச்சா சேச்சா என்ன பண்றீங்க வாங்க அந்த மாதிரி ஆயிடுது. அந்த ஃபைட்ல சௌந்தர்யா சூப்பரா பண்ணாங்க சுனிதா கேரக்டர்ல. போட்டு எனக்கு அப்படியே வந்துட்டு எவ்வளவு பெரிய மாத்திரை. அது மட்டும் இல்ல அவங்க சொன்னாங்களே டெய்லி மேக்கப் போடுறது எவ்வளவு கஷ்டத்தை. நான் விழுந்து சத்தியமா சுனிதா அன்ஷிதாவோட வேற லெவல்ல இருந்தது ரெண்டு பேரும் பண்ணது. ஜாக்லினே சாப்பிட்டாங்க அவங்க. ஆக்சுவலா ஜாக்லின் கூட அங்க ஒண்ணும் கிட்ட நிக்க முடியல. ஏன்னா அன்ஷிதா ஒண்ணுமே கிடையாது. அவங்க சப்போர்ட்டிங் கேரக்டர் தான். உண்மையா சொல்றேன், ஜாக்லின் கூட சுனிதா கேரக்டர் இவ்வளவு அழகா பண்ணிருப்பாங்களான்னு தெரியல. இன்னொன்னு சொல்றாங்க, ஒருத்தர் வந்து ஒரு கேரக்டர் எடுத்துட்டாங்க. இப்போ ஜாக்லின் நடிச்சிருந்தா ஓவர் டூ ஏதாவது பண்ணி இவங்க கேரக்டர் வந்து சட்டில் பண்ணிருக்கலாம். ஸ்பேஸ் குடுக்குறாங்கல்ல, அவங்க கேரக்டர் இதான், அவங்க இவ்வளவு பண்ணும் ஸ்பேஸ் குடுக்குறாங்கல்ல. ஏன்னா வந்து அது இவங்க குடுக்கல, சுனிதாவால குடுக்க முடியல. சாச்சனா கேரக்டர் எடுத்துட்டு பேசிட்டே இருந்தாங்க. பட் அவங்கள மாதிரி எதுவுமே பண்ணல அவங்க. இப்ப நீங்க நார்மலாவே பாருங்களேன், சாச்சனா அழுவும் போது இப்படிதான் அழுவாங்க, அழுகுற மாதிரி காமிச்சாங்க. இப்படி அவங்க அழுததே இல்ல. அவங்க தர்ஷா போகும்போது கூட அந்த மாதிரிதான் அவங்க அழுவாங்க. அதே மாதிரி தர்ஷிகாவோட கேரக்டர் பவித்ரா பண்ணும்போது தர்ஷிகாவுக்கு ஒரு மேனரிசம் இருக்கு. கைய கட்டிக்கிட்டு பேசும்போது தப்புடா நீ பண்றது தப்பு, நீ இப்படி எல்லாம் மாத்தி பேச மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்றது. ஆனா வந்து பவித்ரா அதை பண்ணல. அதே மாதிரி பவித்ராவோட மேனரிசம் தர்ஷிகாவால கேட்ச் பண்ண முடியல. அதெல்லாம் கிடையாது. நான் என்ன சொல்றேனே உனக்கு புரியல. அதாவது அவங்க டோன் இவ்வளவுதான் இருக்கும், திடீர்னு அவங்க டோன் ஹைப்பர் ஆகும். அதெல்லாம் இவங்க இது எதையுமே நோட் பண்ணலன்றதுதான். அதே மாதிரி சாச்சனா பாக்க அப்படியே ஆர்ஜி ஆனந்தி மாதிரி இருந்தாங்க. ஆனா அவங்க ஒண்ணுமே பண்ணல, நடிக்க வரல. பட் அவங்களால முடிஞ்சதான் அவங்க பண்ணாங்க, அவ்வளவுதான். அப்புறமா ஜெஃப்ரிலாம் சொல்லி இவங்க எல்லாம் பிரெயின் வாஷ் ஆகுறாங்களா, அதெல்லாம் என்னால வந்து ஏத்துக்கவே முடியல. அப்புறமா டைரக்ட் நாமினேஷன்ல வரக்கூடாதுன்றதுக்காக ஜாக்லின் எல்லார்ட்டையும் போய் கையில போட்டுக்கிறாங்கன்னு இவங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. தீபக் வந்து கையில போட்டுக்கிறது காரணமும் டைரக்டா நாமினேஷன் ஆகக்கூடாது. இவங்க எப்படியும் அவங்க நாமினேஷன்ல வர போறாங்க. இதுல டைரக்டா நாமினேஷன் ஆனா என்ன, ஆவலனா என்ன? டைரக்டா நாமினேஷன்ல வந்துட்டாங்கன்னா உடனே வெளியே தொத்துற போறாங்க. சரி, அப்படி பார்த்தா நான் அர்ணவ் டைரக்ட் நாமினேஷன்ல வந்தாரு இல்லையே. தர்ஷா ஒருத்தவங்க போயிருக்காங்க, அதை வச்சு இவங்க சொல்லிக்கிறாங்க. தீபக் இன்னும் உட்கார்ந்து இருக்காரு குத்துக்கள் மாதிரி உள்ளே. அது இல்ல, இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் வாரம் சண்டை போட்டு இருப்பாங்களாம். தீபக் டைரக்ட் நாமினேஷன் பண்ண தீபக் அண்ணா அப்புறமா வந்து ஜெஃப்ரியை கைக்குள்ள போட்டுக்கினாங்களாம். அப்புறம் முத்துக்குமார் நாட்டு கைக்குள்ள போட்டுக்கினாங்களாம். முத்துக்குமரன் பண்ணதே ஜாக்லினா தானே? அப்படியா? ஆமா, முத்துக்குமரன் போட்டதே ஜாக்லினா தானே? அப்ப ஜாக்லின் வந்து சுனிதா அவளுக்கே ஒரே பேட்டர்ன் இருக்குடா. கொகோய் சொல்றாங்க, நம்ம சுனிதா சொல்லக்கூடாது, கொகோய் சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு பேட்டர்ன் இருக்குதா. அந்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக் அவங்க வந்து இண்டிவிஜுவல் பிளேட் மாதிரி பண்ணிச்சு, ரெண்டாவது வாரம் நம்ம பேசி, மூணாவது வாரம் சவுந்தர்யா கொஞ்சம் சவுண்டா போட்டுட்டு, நாலாவது வாரம் அவங்க சேர்த்துட்டு இது பாக்கிறதுக்கு நல்லா பாதி நேரம் வந்து சுனிதா பேசுறது நம்மளுக்கு புரியாது. இந்த மாதிரிதான் பேசுறாங்க. அவங்க பொறுமையா பேசுறாங்கன்னா பரவாயில்ல, டென்ஷன் ஆனா புரியாது. அதுவும் மேக்கப்லாம் இல்லையா, நம்மளுக்கு கண்ணெல்லாம் வந்து மேக்கப் இல்லையா, உங்களுக்கு ஏதோ பிரச்சனையா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோண போதே தவிர்த்து அவங்க மேக்கப் போடுறாங்க பார்க்க முடியல சுனிதா. இன்னொன்னு இவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு. இவங்க பேட்டர்ன் என்ன தெரியுமா, எந்த யார்ல இந்த பக்கம் வராங்க, யூ லுக்கிங் ஹேண்ட்ஸம், யூ லுக்கிங் கியூட், இது முத்துக்குமரன் என்னமா விஷால் கிட்ட, முத்துக்குமரன் கிட்ட, விஷால் கிட்ட, எல்லார்கிட்டயுமே வந்து யூ லுக்கிங் வெரி ஹேண்ட்ஸம், you're very nice. ஆனா அது மத்தவங்க பண்ணா உங்களுக்கு கடுப்போது. நம்ம பாயிண்ட் இவங்க வந்து ரொம்ப பச்சையாவே பண்றாங்க. அத வந்து எதுவும் இல்லையா. ஜாக்லின் அதமா பேசுறது கூட இப்ப வெளியில கூட பாருங்களேன், முத்துக்குமரனுக்கும் ஜாக்லினுக்கும் எடிட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. வேணும்னே அசிங்கமா அவங்க ரிலேஷனை காட்டணும்ன்றதுக்காக இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அது ஒர்க் அவுட் ஆகாது, அது வேற விஷயம். அடுத்து இந்த ஒரு டாஸ்க் வச்சாங்க, வீக்லி டாஸ்க் மாதிரி. அது வந்து என்னன்னா பேண்ட வந்து புடிச்சிக்கணும். நான் வந்து ப்ரொஃபைல் போட்டோலயே வச்சிருந்தேன். அந்த பேண்ட்ல வந்து ஒரு கலரை விட்டுட்டு இன்னொரு கலர் தான் புடிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா பக்கத்துல யாரும் வரக்கூடாதுன்றதுக்காக. அப்புறமா எல்லாரும் புடிச்சு இழுக்கணும். இழுத்து அந்த சைட் பால்ஸ் இருக்கும், அதை எடுத்து அந்த பாஸ்கெட் குள்ள போடணும். இதுல என்னன்னா, இந்த பக்கம் சாச்சனா, விஷால், சுனிதா வராங்க அப்படின்னு சொன்னப்பவே ஜாக்லின் வேணாட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ஜாக்கெட் உள்ள போய் தோத்துருந்தாங்கன்னா ஜாக்லின் தான் திட்டுவாங்க. அந்த பக்கம் என்ன ஜாக்லின் அவங்க சேர்த்துக்கிறதாவே இல்ல. தர்ஷிகா சொன்னாங்க நான் போட்டுமா அப்படின்னாங்க. ஓ, அதனாலதான் தர்ஷிகா, ஆமா தர்ஷிகா விட்டு கொடுத்தாங்க சாச்சனா. அதனாலதான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா? அந்த பக்கம் சாச்சனா போவே இல்ல, நீங்க அதனால தோத்துட்டீங்கன்னு போறாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பயம். ஆமா, விஜய் சேதுபதி இந்த வாரம் பண்ணி வர போட்டு குத்துற போதுன்னு சொல்லிட்டு உடனே என்னண்டா நல்லா யோசிச்சுக்கோ அப்புறமா எதுவும் சொல்லாத அப்படின்னு டமால் குத்துட்டாங்க. வேற வழி இல்ல. அப்புறமா அந்த சைடு முத்துக்குமரன், ஜெஃப்ரி அண்ட் சத்யா. இப்ப இதுல என்ன, பாகுபலி
அவருதான் எல்லாமே பண்ணுவாருன்னு தான் தெரியுமே. இந்த பக்கம் ஏதாவது தண்டகர்மாந்திரமா இருக்கிறாங்கல்ல, சத்யாவுக்கு பதிலா ஒரு நம்ம சௌந்தர்யா வான் பண்ணா என்ன, இங்க வந்து 2 girls 1 boy, அங்க 2 boys 1 girl இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல எல்லா பக்கமும். இது வந்து ஒன் சைடு கேம். சத்யா உள்ள வரும்போது அது ஒன் சைடு கேம்னு தெரிஞ்சு போச்சு. என்ன இதுல அடிபட்டதான் மிச்சம். சாச்சரா கையை காலை வந்து நசுக்கின்னு சாச்சனாவது ஏதாவது பண்ணாங்க. அங்கேயே நம்ம சுனிதா ஒண்ணும் பண்ண வேஸ்ட் வேஸ்ட் டோட்டல். நம்ம கொக்காய் வந்து பொப்போயில் ஆயிடுச்சு. போய் ஷோ மாதிரி. இன்னொன்னு வந்து என்ன தெரியுமா, நம்ம ஜெஃப்ரி அவர்கள் இருக்கார்ல, அவருக்கு கொடுத்த மார்க்க விட்டு அதுல இருந்து தள்ளி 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 சுனிதா கிட்ட வந்து அங்க முன்னாடியே வந்துட்டாரு. சுனிதா பின்னாடி இந்த பக்கம் வந்து ஜாலியா விளையாடி இருந்தாரு. அது ஜாக்லின் எடுத்து சொன்னதுக்கு கேம்ல இல்ல நீ எதுக்கு பேசுற, கேம்ல இல்ல நீ என்ன பேசுற, கேம்ல இல்லாதவங்க தாங்க அதை பாக்கணும், கேம்ல இருக்கவங்க ஏன் பாக்கணும்? கேம்ல இருக்கவங்க யாரா ஜட்ஜ் பைத்தியமாடா நீ, பைத்தியமா நீ, வெளியில இருக்கவங்களா தான் பாக்க முடியும். அது கூட சொன்னாங்க, அது கூட விஷால் தான் அது பண்ணாரு அப்படினாங்க. விஷால் பண்ணிருந்தா அதுவும் தப்பு தான் அப்படினாங்க அவங்க. இல்ல முத்துக்குமரனும் ஜெஃப்ரியும் இது தீபக்கும் வந்துட்டு அப்படியா இந்த மாதிரி வந்து அடான்னு சாதாரண நான் எல்லாம் வந்தீங்கன்னா அவங்க தப்பா சொன்னாங்கன்னு சொல்லுங்க, அப்ப தெரியும் நான் என்ன பண்ணாங்க. அப்ப அவங்க சொல்லும் போது வந்து அவ்வளவு கோவத்தை காட்டுறாராமா ஜாக்லின் கிட்ட. சாதாரணமா பேசும்போது சாதாரணமா தானே பேசுறீங்க ஜெஃப்ரி, கோவம் வந்தா மட்டும் வந்து ஒண்ணுமே புரியுது. நம்மளோட நிக்சன் இருந்தார் இல்லையா, அந்த பதவியை பிடிக்கலான்னு பாக்குறாரு. கொஞ்சம் ஆக்சுவலா நிக்சன் நீங்க ஒரு பண்றீங்க பாத்தீங்களா, அது நீங்க செய்யறீங்க, அந்த டைம்ல சிம்புவா மாறிடுவாரு அவரு. இவர் யாரா மாறுறாரு மாதிரி, இவரு அதை விட அசிங்கப்பட்டுன்னு வெளில போறாரு. அது மட்டும் தெரியுது. இவரு தேவையில்லாதெல்லாம் கிட்ட பேசுறது இல்லையா, ஏன்னா அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கறாராம். அப்படி இல்ல, உன்னை வந்து கைய பிடிச்சி ஈத்தின்னு வந்து ஊத்திட்டேன், இனிமே நீ வான் சாமத்தி நீயே நந்துக்கோ. ஐயோ இதெல்லாம் எங்க போய் அடிச்சுக்கிறது. சௌந்தர்யா, விஷ்ணு ப்ரோ, நீங்க கேட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா சொல்றாங்க, எதிராளி நம்மளை விட பெர்ஃபெக்ட் ரொம்ப பயங்கரமா இருக்காங்க, எப்படி சச்சும் நீ போக முடியும்? நீ இது ஒரு நார்மல் பர்சனால திங்க் பண்றது கூட உங்களுக்கு பண்ண முடியலையா? எது வேணா பண்ணுங்க, மூக்கு மட்டும் தூக்கிட்டு பேசாதீங்க, சாதாரணமா பேசுங்க. அவன் ரொம்ப ப்ரொவோக் பண்றா. ஏய் யார் ப்ரொவோக் பண்றா? ஆக்சுவலா இவங்க ஹிந்தி இருக்குல்ல, அது இங்கதாங்க ஒர்க் அவுட் ஆகும். அங்க போனாங்க வச்சுக்கோங்க ஹிந்தி பிக் பாஸ்க்கு, இவங்க ஹிந்தி தண்டோன் ஆக்கிடுவாங்க. அங்க ஆல்ரெடி ஒரு அசாமீஸ் இருக்காங்க, அவங்கள வந்து கர்த்தாகும், அதாவது வந்து அவங்க ஜெண்டரே இல்லாம கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ், அதான் அப்படிதான் இவங்களும் பேசுறாங்க. ஹிந்தி தெரியும், நம்மகிட்ட எல்லாம் புரியுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஆர்ஜே ஆனந்தி வந்து ஒரு பாயிண்ட் கரெக்டா சொன்னாங்க, இன்ட்ரெஸ்டிங்காவே வச்சிருக்க மாட்டீங்க ஒரு கேம். இததானே அவர் சொன்னாரு விஜய் சேதுபதி. வின்னிங் முக்கியம் இல்ல, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும். ஒரு சைடு கூட ஒன் சைடடா வின்னிங், கொஞ்சம் கூட யாருக்குமே ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்க போடுறது. அங்க உங்க டீம் தான் விஷால், சும்மா பேருக்காவது ஒரு 4 பால் போட வச்சிருந்திருக்கலாம். அவரை டம்மி பீஸ் ஆக்கி நீ எதுக்குமே லாயக்கு இல்லடான்ற மாதிரி. ஏன்னா ஆல்ரெடி அந்த இது டெலிவரி டாஸ்க் மாதிரி இப்படி வச்சிருந்ததுலயே அவர் தண்டமா வந்து தோத்துட்டாரு. அதுவும் சத்யா கிட்ட தான் தோத்தாரு. அடுத்து வந்து முத்து ஒரு வார்த்தை சொன்னாரு, சௌந்தர்யா பண்ணது வந்து ஆத்மாத்மா வந்து பண்ண மாதிரி இருந்தது, அப்படியே பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு. அப்ப அவரும் சுனிதாவை பத்தி இப்படிதான் நினைக்கிறாரு. சோ பாய் சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் எங்க கிட்ட வந்துட்டு சுனிதா இப்படி சுனிதா அப்படிலாம் சொன்னாங்க, உங்க முத்துக்குமரனுக்கே அப்படிதான் தோணுது. அப்ப முத்துக்குமரனை நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா எங்களை சப்போர்ட் பண்ணி ஆகணுங்க, வேற வழியே கிடையாது உங்களுக்கு. அவ்வளவுதான் இன்னைக்கு நடந்தது, இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. ஒண்ணும் கிடையாதுங்க, அவ்வளவுதான். ஓகே பாய்.